வெல்கம் டு நேச்சர் பாய் கிட்ஸ் ஜோன் சேனல். சுந்தர், அந்த கொகைக்குள்ள இன்னும் கண்ணு இருக்கிற மாதிரி இருக்குல்ல? ஆமா மீனா, உனக்கு ரொம்ப பயமா இருக்கா? ஆமா. சரி, அப்ப நம்ம முன்னாடி போலாம். சரி போலாம். அங்க இன்னும் கொலர்க்கியா பெருசா இருக்கிற மாதிரி இருக்குல்ல? ஆமா மீனா, அதுல மீன்லாம் இருக்கு. ஆமா, அது ராட்சசி மீன் மாதிரி இருக்குல்ல? ஆமா மீனா. சரி, நீ குதிச்சு அந்த பக்கம் போ, நானும் அதே மாதிரி குதிச்சு வந்துடுறேன். எனக்கு பயமா இருக்கு. பயப்படாத மீனா, நம்ம சீக்கிரமா போய் ஆகணும். இந்த காடை எக்ஸ்ப்ளோர் பண்ணல. சரி. அட பயமா இருக்கு. சரி, நீ சீக்கிரமா போ, நானும் வரணும்ல. இந்த லெவல்ல பயமா இருக்கு. நானும் குதிச்சு வரேன் மீனா. பார்த்து சுந்தர். சரி, இதோ நான் பார்த்தே வரேன். எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு சுந்தர். ஓ சரி மீனா, நீ அந்த கல் மேல போய் நம்ம 2 பேர் ரெஸ்ட் எடுக்கலாமா கொஞ்ச நேரம்? சரி. சரி, நானும் வரேன் உன் கூட. எனக்கும் கொஞ்சம் டயர்டா தான் இருக்கு. இது ஒரு கிளி. ஆமா, இது ஒரு கிளி. இந்த கிளியை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மந்திர கதை ஞாபகம் வருது. அது 2 கிளியை பத்தி ஒரு மந்திர கதை. அப்படியா? ஒரு காலத்துல 2 கிளி வாழ்ந்து வந்துச்சான். ஒரு கிளி ரொம்ப நல்ல கிளி, எது கொடுத்தாலும் ஏத்திக்கும். ஆனா இன்னொரு கிளி எப்பயுமே கவலையா இருக்கும். சொல்லும், அது அவனை மாதிரி இருக்கணும், நான் இவனை மாதிரி இருக்கணும்னு சொல்லும். அதுக்கு எது கொடுத்தாலும் அது சந்தோஷமாவே இருக்காது. அந்த கிளி ஒரு முடிவு பண்ணுச்சு. அது ஃபேரிலாண்டை தேடி பறந்து போச்சு. அப்ப அது ஒரு காட்டுக்குள்ள போச்சு. அங்க வாட்டர் ஃபால்ஸ் இருந்தது. அங்க கூட அது ஃபேரிலாண்டை தேடிச்சு. ஆனா அங்கேயும் ஃபேரிலாண்ட் இல்லை. அது அந்த வாட்டர் ஃபால்ஸை தாண்டிடுச்சு. அது ஒரு பாலைவனத்துல வந்துச்சு. அதுக்கு ரொம்ப டயர்டா இருந்தது. இருந்தாலும் அது அங்கேயும் ஃபேரிலாண்டை தேடிச்சு. அது உலகம் பூரா தேடிச்சு. ஆனாலும் ஃபேரிலாண்டை கண்டே பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அது ஒரு பனி பிரதேசத்துல வந்தது. அதுக்கு பயங்கர குளிர் தாங்க முடியல. ஆனா அப்பயும் அங்கேயும் அது ஃபேரிலாண்டை தேடிச்சு. அது ஒரு பனிமூட்டமான ஒரு காடுல வந்துருச்சு. அது உடம்பு பூரா சோர்ந்து போயிடுச்சு. ஆனா அது அதோட மனசை சோற விடவே இல்லை. அப்போ அதை பார்த்து ஃபேரிஸ்ல ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்ணுக்கு ஃபேரிலான்னு தெரிஞ்சுது. அதில் 3 தேவதைகள் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் உனக்கு 3 வரம் கொடுக்குறோம். அப்போ அது சொல்லிச்சு, எனக்கு ஒரு யானையை மாறணும்னு ஆசையா இருக்கு. அப்பதான் நான் பெருசா இருப்பேன். ஃபேரி அதுக்கு அந்த யானையை மாறுற வரத்தை கொடுத்துருச்சு. அது யானையா மாறி ஊர் ஃபுல்லா சுத்துச்சு. ஒரு மனுஷன் அப்போ அந்த யானையை பிடிச்சிட்டான். அதை பயங்கரமா அடிச்சு அந்த யானையை வேலை வாங்கினான். அந்த மரம் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. அப்படியே அந்த யானையும் பயங்கர சோர்வாயிருச்சு. அப்ப அந்த யானை திரும்பவும் அந்த ஃபேரியை கூப்பிட்டுச்சு. அது சொல்லிச்சு, எனக்கு இப்போ ஒரு எறும்பா மாறணும்னு ஆசையா இருக்கு. அப்பதான் யாராலையும் என்னை வேலையே வாங்க முடியாது. அப்ப அந்த ஃபேரி அதை ஒரு எறும்பா மாத்திருச்சு. அது எறும்பு புத்தோட எறும்புகளோட கொஞ்ச நாள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தது. ஆனா கொஞ்ச நாள்ல அதை பயங்கரமா எல்லாரும் திரும்பவும் வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அது கஷ்டப்பட்டு ஓடி ஒரு சிட்டிக்கு வந்துருச்சு. அங்கேயும் எல்லாருமே அதை மிதிக்க பார்த்துட்டாங்க. அப்போ அது திரும்பவும் அந்த ஃபேரி கிட்ட போய் சொல்லிச்சு, நான் நானாவே இருக்க ஆசைப்படுறேன். அப்ப அந்த ஃபேரி திரும்பவும் அது ஒரு கிளியா மாத்தி மறைஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் அது யாருக்கு எது அதை கொடுத்தாலும் அது சந்தோஷமா வாங்கிக்கிச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, நம்ம எதை கொடுத்தாலும் நம்ம சந்தோஷமா ஏத்துக்கணும்.
நம்ம வந்து நம்மளாவே இருக்கணும். மற்றவங்கள இருந்தோன்னா நமக்கு சந்தோஷமே கிடைக்காது. ஓ, இந்த கடையில இருந்தா அப்ப என்ன கத்துக்கிட்ட? அது எனக்கு சொல்லு. எது வச்சுக்கிட்டாலும் சந்தோஷமா இருக்கணும். அங்க ஆமா, நான் இது மாதிரி உனக்கு நிறைய கதை சொல்லட்டுமா இனிமே?